யோவான் எழுதின நிருபம் 2வது நிருபம் 8வது வசனத்தை இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக நம்ம வாசிக்கலாம். எடுக்காதவங்க முன்னாடி பாருங்க, பெரிய எழுத்துல தெரியும். எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். உங்கள் செய்கையின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆமென். ஆண்டவருடைய வார்த்தையில சொல்லப்பட்ட இந்த 4 காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில நாம் அபியாசப்படுத்தி தேவனுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணும்படியாய் எல்லாரும் வாயில திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். உட்காரலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம வேத புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு புஸ்தகத்திலும் இருந்து கர்த்தருடைய வார்த்தையை வாக்குத்தத்தமாக எடுக்கிறோம். அது இந்த 11வது மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் 2 யோவான் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நாம வாக்குத்தத்தமாக வாசித்தோம். இந்த வாக்குத்தத்தத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த யோவான் இந்த நிருபத்தை யாருக்கு எழுதினார் அப்படின்னு சொல்லும் பொழுது மொட்டையா ஒரு வார்த்தை இருக்குது. வாசிங்க. முதல் வசனத்தை வாசிங்க. போதும். இந்த பகுதியில நம்ம வாசிக்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, தெரிந்து கொள்ளப்பட்டவளுமாகிய அம்மாளுக்கும் அவளுடைய பிள்ளைகளுக்கும் மூப்பனாகிய நான் எழுதுகிறதாவது என்று யாருக்கு எழுதப்பட்டது என்பதை அம்மாளுக்கும் அவளுடைய பிள்ளைகளுக்கும். எந்த அம்மாவை நாம பார்க்கறது யோசிக்கிறது அப்படின்னு கேட்டா, இந்த வேத புஸ்தகத்தை ஆராயிற அறிஞர்கள் இதை குறித்து 2 விதமா சொல்றாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, இந்த அம்மாள் என்கிறது யாரு அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கும் பொழுது ஜீவனை விடுவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் 7 வார்த்தை பேசினார் என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை நம்ம வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். அப்பொழுது இயேசு சொன்ன ஒரு வார்த்தையை யோவான் 19ஆம் அதிகாரம் 26, 27 இந்த 2 வசனங்களில தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். கவனிங்க. இந்த வார்த்தையின்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடைசி வரைக்கும் இந்த மரியாளாகிய சகோதரியை இயேசுனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோவான் தன்னிடமாய் வைத்து பராமரித்தான். இயேசுனுடைய மரணத்துக்கு பிற்பாடு, அவருடைய உயிர்த்தெழுதல் முடிந்த பிற்பாடு, பெந்தேகோஸ்தே நாளுக்கு பிற்பாடு சீசர் எல்லாரும் சிதறடிக்கப்படுகிறார்கள். அப்பொழுது யோவான் இந்த மரியாளாகிய தாயை தன்னிடமாய் பராமரிக்கும்படி வைத்துக் கொண்டான். யோவான் செய்த ஊழியத்துல, அவன் நடத்தின சபையில இந்த அம்மா தன்னுடைய பிள்ளைகளோடு கூட அவர்கள் ஐக்கியத்துல இருந்தார்கள் என்பதை குறிக்கும்படியாக இந்த அம்மாவுடைய பெயரை சொல்லாமல், யோவான் காலத்துல சபைக்கு மிகுந்த உபத்திரவம் வந்தது. ஒரு கடிதத்தை எழுதும் பொழுது இன்னாருக்கு எழுதினோம் என்று சொன்னால் அவர்களுக்கு உபத்திரவம் வரும் என்று சொல்லி
அவர்களுடைய பெயரை குறிப்பிடாமல் அம்மாளுக்கும், தெரிந்து கொள்ளப்பட்ட அம்மாளுக்கும் அவளுடைய பிள்ளைகளுக்கும் என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு சாரார் என்ன சொல்லுகிறார்கள்? இயேசு கிறிஸ்துவை பெத்தானியாவுக்கு போகும் பொழுதெல்லாம் தங்களிடமாய் ஏற்றுக்கொண்ட மரியாளை குறித்து இந்த அம்மா தேவனுடைய ஆலயத்துல பிற்காலங்களில பிள்ளைகளோடு அவர்கள் ஐக்கியமாய் இருந்தார்கள், ஆகவே அவர்களாய் இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். யாராய் இருந்தாலும் அதுல ஒரு வார்த்தை நமக்கு சொந்தமாகிறது, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அல்லேலூயா. இன்றைக்கு சபைக்கு வர்ற அத்தனை தேவ பிள்ளைகளையும் உலகத்து மக்களாய் அவர்கள் இருக்கும் பொழுது தேவன் முன்கூட்டியே அவர்களை தெரிந்து கொண்டதுனால தேவன் தம்முடைய சபையில ஒரு மரமாக நட்டி வைக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டு அவருடைய சபையில ஒரு அங்கமாக இருக்கிறபடியினால் நமக்கும் இந்த நிருபத்தில் இருக்கிற சத்தியம் சொந்தமாகும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இந்த நிருபத்துல முக்கியமான வசனம் என்ன அப்படின்னா, இந்த நிருபத்துல முக்கியமான வசனம் 6வது வசனத்தை வாசிங்க. நாம் அவருடைய கற்பனைகளின்படி நடப்பதே அன்பு, நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிறபடி நடந்து கொள்ள வேண்டியதே கற்பனை. அல்லேலூயா. கவனிங்க, இந்த வசனம் சொல்லுகிறது நாம் அவருடைய கற்பனைகளின்படி நடப்பதே அன்பு. அப்ப தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் அவருடைய கற்பனைக்கு விரோதமாய் நடந்தால் அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். இயேசு இந்த உலகத்தில் இருந்த பொழுது நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் சுற்றி நடந்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தரை அறிந்து கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த வசனத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, அந்த வசனத்தை கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நம்மளால முடியாத காரியத்தை செய்யன்னு சொல்ல மாட்டார். நம்ம திராணிக்கு எது முடியுமோ அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். நமக்கு பிரசங்கம் பண்ணுவதற்கு முன்னதாகவே அதை தன்னுடைய வாழ்க்கையில அவர் செய்து காண்பித்திருக்கிறார் என்று முழு வேத புஸ்தகத்திலும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது உண்மையாகவே நாம் தேவனை நேசிக்கிறோம். அல்லேலூயா. இந்த 2 யோவான் புஸ்தகம் வேத புஸ்தகத்துல 63வது புஸ்தகம். எத்தனாவது புஸ்தகம்? மொத்த புஸ்தகம் எத்தனை? 66. அப்ப இது 63ன்னா அதற்கு அடுத்து ஒரு நிருபம் வருது, அதுக்கப்புறம் யூதா, அதுக்கப்புறம் வெளிப்படுத்தல். அப்ப 63 புஸ்தகம் இருக்குது. இது 66 புஸ்தகம் இருக்குது. இது 63வது புஸ்தகமா ஆண்டவர் இணைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பொழுது நாம் வசனத்துக்கு வருவோம். 8வது வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் செய்கையின் பலனை இழந்து போகாமல். கவனிங்க, இந்த வார்த்தையை 2ஆ பிரிச்சு சொல்றேன். உங்கள் செய்கை, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் ஆண்டவருக்காக செயல்பட வேண்டும். செய்கை என்பது ஒரு மனுஷனுடைய கிரியை குறிக்கிறது. ஆண்டவருடைய வசனமும் நமக்கு என்ன சொல்கிறது என்றால், ஆண்டவர் பலரை பலவிதமாய் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் அவர் ஆசீர்வதித்ததனுடைய காரணம், அவர் எந்த விதத்துல எந்த அடிப்படையில ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்கிறார், ஆசீர்வதிக்கிறார் என்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 62வது சங்கீதம் 12வது வசனம். 62:12 வாசிங்க. தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலன் அளிக்கிறேன். இன்றைக்கு ஒரு நாள் முழுவதும் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம், அல்லது கிரியை கொண்டிருக்கிறோம், கிரியை செய்து கொண்டிருக்கிறோம், அல்லது செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் எதற்கு? நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய எதிர்காலத்துக்காக நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை செயல்படுத்துகிறோம், கிரியை செய்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த 11வது மாதத்தின் முதல் வாரத்துல கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிற நாம இதுவரைக்கும் நமக்காக கிரியை செய்திருக்கலாம், நமக்காக செயல்பட்டிருக்கலாம். ஆனா இந்த நாள் முதற்கொண்டு இந்த 2 யோவான் நமக்கு போதிக்கிற ஒரு சத்தியம் என்னவென்றால், தேவனுக்காக, அவருடைய ராஜ்யத்திற்காக, அவருடைய நாம மகிமைக்காக
நாம கிரியை செய்ய வேண்டும். அல்லேலூயா. நாம செயல்பட வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரோமருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல வாசித்தா, ரோமர் 2:6 நம்ம வாசிக்கிறோம். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிக்கிறார். ஆண்டவருடைய பலன் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் சேர்த்து வச்சிருக்காரு. எந்தெந்த நேரத்துல எந்த விதமான பலன் கொடுக்கணும், ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் திட்டம் போட்டு வச்சிருக்கிறார். அப்ப அந்த திட்டத்தை எப்படி நம்மள நிறைவேற்றாருன்னா, நம்முடைய கிரியைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது, நம்முடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது. நமக்காகவே நாம கிரியை செய்வோமானால், நமக்காகவே நாம செயல்படுவோமானால் நமக்கு பேரு சுயநலக்காரன். ஒத்துக்கொள்றீங்களா? ஆமென். தேவனுக்காக செயல்படுறோம், 4 பேர் நன்மைக்காக செயல்படுறோம் அப்படின்னா நாம பிறர் நலத்துக்காக செயல்படுறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளையை குறித்து பைபிள்ல என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, அவனவன் தனக்கானவைகள் அல்ல பிறனுக்கானவைகளை நோக்குவானாக. இது தேவனுடைய கட்டளை, இது தேவனுடைய கற்பனை. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை அவ்வளவும் தனக்காக வாழவில்லை, அவர் பிறருக்காக வாழ்ந்தார். அப்போஸ்தலர் அவரை குறித்து அப்போஸ்தலர் நிருபத்தில் எழுதியிருக்கிறார்கள், இயேசு நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் சுற்றி திரிந்தார். அப்ப அவருக்கு நமக்குள்ள உறவு என்ன? அவர் அப்பா, நாம பிள்ளைங்க. அப்ப அப்பாவுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு என்ன குணம் இருக்கணும்? அப்பாவுடைய குணம் தப்பாம இருக்கணும். அப்ப அவரை போல இந்த உலகத்துல நல்லவர்களாய் வாழ பிரயாசப்பட வேண்டும். அது நம்மளால முடியாது. அப்போஸ்தலர் 1:8 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். அந்த பலன் தான் சீசர்களை சிதறடிக்கப்பட்ட நிலைமையிலும் போன இடங்களில அமைதியாயிராதபடி சுவிசேஷத்தை சொல்லி தேவனுக்காக செயல்பட்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைங்களே, நீங்களும் நானும் தேவனுக்காக செயல்படுகிற ஒரு மக்களாய் காணப்பட வேண்டும். இந்த காலத்துல நாம மௌனமாயிருந்தால் யூதருக்கு ரட்சிப்பு வேறு ஒரு இடத்துல இருந்து வரும். ஆகவே ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்ட நோக்கம், ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்ட நோக்கம், 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப புண்ணியங்களை அறிவிக்கும்படி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியானால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம, நமக்கு ஆண்டவர் எத்தனையோ காரியங்கள்ல புண்ணியம் செஞ்சிருக்கிறார். இந்த புண்ணியத்தை நாம அறிவிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி அறிவிக்கும் பொழுது அவருக்காக நம்ம செயல்படுகிறோம், அவருக்காக கிரியை செய்கிறோம். அப்ப நம்முடைய கிரியை தக்கதாக நம்முடைய ஆண்டவர் நமக்கு பதிலளிக்கிறார். அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 19வது சங்கீதம் 11வது வசனத்துல வாசிக்கிறோம், எப்படி ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்ளுறதுனால நாம தேவனுக்காக செயல்படுகிறோம் என்பதை அங்கே வாசிக்கிறோம். சங்கீதம் 19:11. அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு. அவைகளினால் இந்த வசனம் ஆரம்பிக்குது. அப்ப நம்ம என்ன கேட்கணும் கேள்வி? எவைகளினால்? அதுக்கு முந்தின வசனத்தை வாசிங்க. அதுக்கு முந்தின வசனம் கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசு பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கோட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமாயிருக்கு. இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்குது? கர்த்தருடைய வார்த்தையை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தருடைய வார்த்தையினுடைய மேன்மை என்ன? அதை ருசிக்க ஆரம்பிச்சுட்டா தேனை காட்டிலும் இனிமையா இருக்குமா. அல்லேலூயா, ஆமென். 27வது சங்கீதம் 10வது வசனம் தெரியுமா உங்களுக்கு? என்ன பாருங்க, 27:10 தெரியுமா? தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை பாதுகாக்கிறார். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய சமூகத்துல ஒரு கூடாரம் இருக்குது. அந்த கூடாரத்துக்குள்ள ஆண்டவர் நம்மளை ஒளிச்சிட்டாருன்னா இந்த உலகத்துல எவ்வளவு தீமை நடந்தாலும் அந்த தீமை நம்ம பற்றாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு ஏன் கொரோனா வரல? அவருடைய கூடாரத்துக்குள்ள நம்ம இருந்திருக்கோம். அதுதான் உண்மை. அல்லேலூயா, ஆமென். அவருடைய கூடாரத்துக்குள்ள நம்மளை ஒளித்து வைத்து பார்க்கிறார். எதுக்கு ஒளிச்சு வைக்கிறாங்க? யாரும் பார்க்க கூடாது, யாரு கண்ணில் என்ன செய்யக்கூடாது, படக்கூடாது.
91வது சங்கீதத்துல வாசிக்கிறோம், உன் பக்கத்துல 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை என்ன செய்யாது. உன் கண்களால் மாத்திரம் அதை என்ன செய்வாய், பார்ப்பாய். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாவரமா கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தை உண்மையானது. இந்த வார்த்தை தேனிலும் தெளிதேனிலும் இன்பமானது. அந்த வார்த்தையை குறித்து தான் சொல்றார், அவைகளால் நான் என்ன செய்கிறேன், எச்சரிக்கப்படுகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு கர்த்தர் எச்சரிக்கிறாராம். இந்த வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, அவைகளை கை கொள்வதனால் மிகுந்த பலன் உண்டு. கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசிக்கிறோம், கேட்கிறோம். அதை கை கொள்வதற்கு நம்ம முதல்ல வாஞ்சிக்கணும். அதை கை கொள்வதற்கு பலன் தரணும். அந்த பலனை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக நம்முடைய வாழ்க்கையில அதை செயல்படுத்த வேண்டும். நம்மளால முடியாத காரியத்தை ஆண்டவர் செய்யுங்கன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டார். ஆண்டவர் இந்த உலகத்துல வாழும்போது பாவமற்றவராய் வாழ்ந்தார். இதோ உலகத்தின் அதிபதி என்னிடத்துல வருகிறான், அவனுக்கு என்னிடத்துல என்ன கிடையாது, ஒன்றுமில்லை என்று குற்றமற்றவராய் நடந்தார். அப்ப அவரை போல அவருடைய பிள்ளைகள் நடக்க வேண்டும் என்பது அவருடைய வாஞ்சை. நானும் பிதாவும் ஒன்றாய் இருப்பது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் எப்படியா இருங்க, ஒன்றாயிருங்கள் என்று சொன்னார். ஆகவே கர்த்தரை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம ஆண்டவருடைய வார்த்தையை கை கொள்ளுகிறதுனால நமக்கு பலன் கிடைக்கிறது. அல்லேலூயா. ஆமென். இந்த பலனை நீங்க பலனா கூட எடுத்துக்கலாம். பலன்னா நம்ம செய்த வேலைக்கு ஒருத்தர் கொடுக்குற கூலின்னு வச்சுக்கிடுங்க. அதே கூலிய ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தாராம். அது எப்படி கொடுத்தாராம் அப்படின்னா, ஆதியாகமம் 15:1 வாசிங்க. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகி தரிசனத்திலே போதும். அப்படியானால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அவரே நமக்கு பலனா இருக்கிறாராம். ஆபிரகாம் பார்த்து சொல்றார், பயப்படாத, நான் உனக்கு கேடகம், ஒன்றும் ஏன் அறியாம உன்னை தொட முடியாது. ரெண்டாவது சொல்றாரு, நானே உனக்கு பலனா இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனே அவனுக்கு பலனா இருந்தா அவன் எவ்வளவு சந்தோஷப்படணும். அவன் எதை குறித்து கவலைப்பட வேண்டியதில்லை. தேவனுடைய பலன் பைபிள்ல பல இடங்கள்ல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய சத்தத்தை குறித்து பைபிள்ல சொல்லியிருக்குது, அது காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணும். ஒரு அறைக்குள்ள நம்ம பிளம சத்தம் போட்டோம்னா அதிரும். காதேஸ் வனாந்தரங்கிறது மைல் கணக்கா திறந்த வழி. அப்படிப்பட்ட திறந்த வழியில நின்னு கர்த்தர் கூப்பிட்டார்னா, சத்தமிட்டார்னா, அந்த காதேஸ் வனாந்தரமே அதிருமா. அப்படிப்பட்ட தேவன் நமக்கு பலனா இருந்தா நாம எத்தனை மக்கள் அதிர வைக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதைத்தான் பைபிள்ல வாசிக்கிறோம். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். எகிப்திய ஸ்திரீ எபிரேய ஸ்திரீயை போல அல்ல. ஆமென், அல்லேலூயா. மருத்துவச்சிகளை பக்கத்துல போறதுக்கு முன்னாடி அவங்க பிரசவித்துக் கொள்றாங்க. காரணம் என்ன? கர்த்தர் அவங்களோட கூட இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்ம கூட இருந்தாருன்னா நம்மளால செய்ய முடியாத காரியத்தை நம்ம செய்ய முடியும். அல்லேலூயா. நம்முடைய சொந்த மூளையினால யோசிக்க முடியாத காரியத்தை நம்மளை கொண்டு கர்த்தர் செய்வார். பெரிய காரியங்களை செய்ய பெரிய ஆட்களை கர்த்தர் தேடுறது இல்ல, பெரிய காரியங்களை செய்ய சின்ன ஆட்களை கர்த்தர் தேடுறார். ஏன் தெரியுமா? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியா உலகத்துல பைத்தியங்களை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. ஆமென். சினிமா பைத்தியமா இருந்தோம், இல்ல கிரிக்கெட் பைத்தியமா இருந்தோம், டிவி பைத்தியமா இருந்தோம், இப்படி எத்தனையோ காரியங்களுக்கு நம்ம பைத்தியமா இருந்தோம். அப்படிப்பட்ட நம்மளை கர்த்தர் தெரிந்து கொண்டு ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியா தேவை ஞானத்தை நமக்கு கொடுத்து இந்த சபையில அவருடைய ஞானத்தை விளங்க பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம தேவனுக்காக செயல்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய செய்கைக்கு தக்கதாகத்தான் கர்த்தர் பலன் அளிப்பார் என்று எழுதப்பட்டிருக்குது. அப்ப தேவனுக்காக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ, தேவனுக்காக யாரெல்லாம் கிரியை செய்யறாங்களோ, அவங்க அந்த கிரியைக்கு தக்கதாக
பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. ரோமருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படி சொல்லுகிறது. ரோமர் 2:6. தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பாரே. பிரதர், ஜோம்னு தெரியுமா? எங்க மனைவி அவ்வளவு அருமையா ஜோம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னார் ஒருத்தர். கேட்டது யார்கிட்ட? அவர் சொன்ன பதில் யாரு? எங்க மனைவி அவ்வளவு நல்லா ஜோம் பண்ணுவாங்க. பரலோகத்தின் வாசல்ல போய் நிற்கும் போது அங்க ஒரு தூதன் நிப்பானோ. எங்க வந்தீங்க? பரலோகத்துக்கு போகும், கொஞ்சம் பொறுங்க. பக்கத்துல ஒரு தூதன், அந்த ஜீவ புஸ்தகத்துல ஒரு பேர் இருக்கான்னு பாருங்க அப்படின்னா, அவன் நம்ம ஊர்ல எல்லாம் தேடுறாங்களே அந்த மாதிரி எல்லாம் தேட மாட்டாங்க. நம்ம பேர் சொன்ன உடனே அந்த புஸ்தகம் திறக்குமா. நம்ம ஊர்லயே இப்போ கிறிஸ்டியன் பாட்டு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பாட்டு? கிறிஸ்டியன் பாட்டா வருது. எனக்கு ஆச்சரியம் போச்சு. நம்ம மனுஷ மூளையே இப்படி வேலை செய்யணும்னா பரலோகத்துல கொஞ்சம் பேரா போக போறோம், உலகம் முழுதும் உள்ள மக்களை போக போறோம். அங்க 10 நிமிஷம் 20 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு ஆளுகள் ரொம்ப சோர்ந்து போவாங்க. அதனால பேரை சொன்ன உடனே ஜீவ புஸ்தகம் திறக்கும். திறந்த உடனே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உலகம் முழுவதும் ஆளுக்கு வந்திருக்குது. இப்ப என் பேரெல்லாம் பைபிள் பேர், உலகம் முழுவதும் இருக்க மக்களுக்கு என்ன பேர் இருக்கும்? டேவிட். ஆனா என் பேரை தூதன் எப்படி வாசிப்பாங்கன்னா, அழகாபுரி மரியராஜ் டேவிட் அப்படின்னா, மரியராஜ்னு வெள்ளக்காரனுக்கு யாருக்கும் பேர் வைக்க மாட்டான். அழகாபுரின்னு வெள்ளக்காரன் ஊர்ல எந்த ஊர்லயும் கிடையாது. நம்ம ஊர்ல அழகாபுரி இருக்கு. அல்லேலூயா, ஆமென். பைபிள்ல கூட நீங்க வாசித்தீங்கன்னா தாத்தா பேரை சொல்லிதான் அப்பா பேரை சொல்லி கூப்பிடுறாரு. அல்லேலூயா, ஆமென். அப்படியானால் அங்கே போய் நம்ம வாசல்ல நிற்கும் போது நம்முடைய பெயர் அங்க இல்ல அப்படின்னா ரொம்ப சாரி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க இடது பக்கம் போக வேண்டியதுங்க, வலது பக்கத்துல வந்துட்டீங்க, மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு அனுப்பிடுவாங்க. அப்போ இந்த உலகத்துல இந்த சரீரத்திலிருந்து ஜீவன் பிரியறதுக்குள்ள இந்த உறுதிப்பாடு நமக்குள்ள வந்துடணும். பாவ மன்னிப்பின் நிச்சயம், ரட்சிப்பின் நிச்சயம் நமக்கு வந்துவிட்டால் நாம நிச்சயமா இங்க இருந்தே சொல்ல முடியும், நான் தேவனுடைய சமூகத்துல போவேன். அல்லேலூயா. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு இந்த 11வது மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், ஆண்டவர் கொடுக்கிற நேரத்தை எல்லாம் வீணா விருதாவா செலவழிச்சிடக்கூடாது. நேரத்தை செலவழிச்சோம்னா திரும்ப வராது. பணத்தை செலவழிச்சா சம்பாதிச்சிடலாம், நேரத்தை செலவழிச்சா திரும்ப வராது. பவுல் சொல்லுகிறார் எபேசியருக்கு, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும். நாம ரெடியாகும்படி காலமோ நேரமோ தாமதமாயிராது, அது போய்கொண்டே இருக்கும். இந்த அவசர உலகத்துல தேவன் முக்கியம், அவருடைய ராஜ்யம் முக்கியம், அதுல நாம் போய் சேர்வது அதை விட முக்கியம் என்று இந்த உலகத்துல வாழும் பொழுது எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரை முக்கியப்படுத்துகிறவர்கள் தேவனுக்காக செயல்படுவார்கள். அல்லேலூயா. பைபிள்ல ஒரு ஆச்சரியமான காரியம் என்னன்னா, ஐஸ்வர்யவானை குறித்து பேரே ஐஸ்வர்யவான்னு சொல்லியிருக்காரு. அவனுடைய காரியங்களை குறித்து சொல்லும் பொழுது சம்பிரணமாய் வாழ்ந்தானாம், விதவிதமாய் உடுத்தினான். இன்னைக்கு உடுத்தின ட்ரெஸ்ஸ நாளைக்கு போடுறது இல்ல, விதவிதமாய் சாப்பிட்டான். செத்தான், ஒரு நாள் நரகத்துல போய் விழுந்தான். ஒரு நாள் கூட நல்ல உடை உடுத்தல, ஒரு நாள் கூட நல்ல சாப்பாடு சாப்பிடல, ஒரு நாள் கூட சுகதேகியா வாழல, வாழ்நாள் முழுவதும் வியாதியில வேதனைப்பட்டான். ஆனா அவன் செத்த பொழுது ஆபிரகாமுடைய மடியில இருந்தான். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு வசதி இல்ல, நல்ல ட்ரெஸ் இல்ல, நம்மளை லிப் பண்ணி விட கால் இல்ல, இதெல்லாம் தேவனுடைய காரியத்திற்கு உதவே உதவாது. ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிற வாஞ்சைய பார்க்கிறார். அவன் என்னிடத்துல வாஞ்சையா இருக்கிறபடியால் நான் அவனை என்ன செய்வேன்? விடுவிப்பேன். அல்லேலூயா. அப்ப தேவனுக்காக வாழணும்.
தேவனுக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும் என்ற வாஞ்சை தாகம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா இதன் அடிப்படையில கர்த்தர் நம்மளை உயர்த்திடுவார். அவரை குறித்து பைபிள் சொல்லுது, எளியவனை குப்பையில் இருந்தும் சொல்லுங்க புலமா, சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிறார். உலகம் செய்யறதுக்கு நேர விரோதமாய் இவர் செய்யறார். அதனால வசதி இல்லையே வாய்ப்பு இல்லையே அப்படின்னு கவலையப்படக்கூடாது. ஆண்டவர் இருக்கிறார், அவர் நமக்குள்ள இருந்தா எல்லாம் வந்துடும். அல்லேலூயா. ஆக தேவனுக்காக நம்ம செயல்படணும், அமைதியா இருந்துடக்கூடாது. இந்த அமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரவேல் தாக்குனாங்கல்ல, அந்த அமாஸ் தீவிரவாதிகளுடைய அந்த தீவிரவாதத்தை ஆரம்பிச்சவனுடைய மகன் தப்பி தவறி அமெரிக்கா போயிருக்கான். அமெரிக்காவில் போய் அவன் ஆண்டருடைய பிள்ளையா மாறிட்டான். அவன் சொல்றான், ஹமாஸ் தீவிரவாதிகள் உண்மையிலேயே பெத்லகேமுக்காக அவங்க கவலைப்படலை, பாலஸ்தீனத்துக்காக அவங்க கவலைப்படலை. குறிப்பா சொன்னா மனிதனுடைய உயிரை அவங்க ஒரு பொருட்டாகவே நினைக்கிறது இல்லை அப்படின்னு அவன் பேட்டி கொடுத்தான். ஏன்னா அவன் கூட இருந்தேன், நான் அந்த குழுவில் நான் இருந்தேன். என்னை ஆண்டவர் எப்படியோ தப்பி வச்சு அமெரிக்காவுக்கு போனேன், இப்போ ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். நம்மில்ல பலரும் கூட நம்முடைய ஜீவனை குறித்து பெருசா நினைக்கிறதே இல்லை. கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீதிமொழிகள் 24:12 அவர் மனுஷனுக்கு அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் பலனளியாரோ அப்படின்னு கேட்கிறார். அப்ப நாம எந்த அளவுக்கு தேவனுக்காக கிரியை செய்கிறோமோ அந்த அளவுக்கு தான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை, பலனை, கிருபைகளை நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். இதை இயேசு தன்னுடைய மலை பிரசங்கத்துல சொன்னார். என்ன பார்த்து யார் சொல்ல முடியும்? 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் உங்கள் பிதாவை என்ன செய்வார்கள்? மகிமைப்படுத்துவார்கள். ஒரு தேவ பிள்ளையினுடைய கிரியை தேவனை மகிமைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம உடுத்துவது தேவனை மகிமைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். நாம பேசுவது தேவனை மகிமைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். மேம்பாலம் இருக்குல்ல, அந்த மேம்பாலத்துல இறங்கி இடது பக்கத்துல ஒரு சீனல் இருக்கு. அந்த சீனல் பக்கத்துல நான் நின்னேன். அங்க ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடைக்குள்ள போய் நான் உன்னை கேட்டேன், அது என்ன கடை அப்படின்னா, லேடிஸுங்களுக்கு ஜாக்கெட் தைக்கிற கடை. விதவிதமா ஜாக்கெட் தைச்சு போட்டிருந்தாங்க. அப்ப நான் போயிட்டு, யாருமா தையல் டீச்சர்? நான் தாங்க. இந்த ஜன்னல் வச்ச ஜாக்கெட் எதுமா அப்படின்னு. என்னது? அதோ இருக்கு பாருங்க சார் அப்படின்னா, பின்னாடி அம்புட்டு ஜன்னல் மாதிரி திறந்து கிடக்கு. அப்படியும் ஜனங்க என்ன செய்யறாங்க? உடுத்துறாங்க. தேவ பிள்ளைங்க அப்படி உடுத்துனா தேவனாம மகிமைப்படுமா? மகிமைப்படாது. அல்லேலூயா. முகமதியர்கள் முக்காடு போடுறாங்களே, அது யாருடைய பழக்கம்? யூதர்களுடைய பழக்கம். யாருடைய பழக்கம்? யாக்கோபு 7 வருஷமா நேசிச்சு ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு மறுநாள் பார்த்தா அது யாரு? வேற பொண்ணு. ஏங்க இப்படி செஞ்சீங்க அப்படின்னா, எங்க ஊர் பழக்கம் மூத்தவருக்கும் இளைமையா கொடுக்கணும். அப்ப நம்ம ஊர் பழக்கம் முகத்தை இப்படி பார்க்கலாம், வாழ்விலும் தாழ்விலும். அங்க அந்த சூழ்நிலை இல்லை. அம்புட்டும் என்ன செஞ்சிருக்கும்? மூடி இருக்கும். எவ்வளவு பெரிய அநியாயம் பார்த்தீங்களா? ஒரு பையன் கோர்ட்ல சொல்றான், என்னப்பா இந்த மாதிரி வாக்கு கொடுத்தான்னு கல்யாணம் முடிச்சேன். நான் வாக்கு கொடுக்கலங்க. கிறிஸ்தவ கல்யாணம் தானே முடிச்சேன். ஆமா கொடுத்தேன். சத்தியமா சொல்றேன், அந்த வீடியோ எடுத்து பாருங்க. அந்த ஐயர் சொல்லுன்னாரு. அவர் நான் சொல்றத பின்னாடி சொல்லுனாரு. நான் முழு மனசா அந்த பொண்ணை நான் நேசிக்கல, விரும்பல, செய்யல அப்படின்னு அழுத்து சொல்லுவேன். கிறிஸ்தவ கல்யாணத்துல கடைசி வரைக்கும் தப்பிச்சு கொள்ள வழி இருக்கு.
ஆனா ஆண்டவர் அறிந்த பிள்ளைங்க மனசாட்சி நிமித்தமாய், தேவனுடைய வார்த்தை நிமித்தமாய் நாம் எதை செய்தாலும் அது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதாய் இருக்க வேண்டும். ஆகவே இந்த மாதத்துல ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். தேவனுக்காக நான் செயல்படுவேன். என்னுடைய கிரியை தேவனுக்கு ஏற்றதா இருக்கணும். என்னுடைய செயல்பாடுகள் மூலமாய் நான் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். பவுல் சொல்லுகிறார், உங்கள் சரீரத்தினாலே தேவனை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவதாக 2 யோவான் 8 சொல்லுகிறது, உங்கள் செய்கையின் பலனை. நல்லா கவனிங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருக்கும் கர்த்தர் என்ன ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காருன்னா பலன் கொடுக்கும்படியாய் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். நம்மில் அநேகர் ஆண்டவர் வச்சிருக்கிற பலனை நம்முடைய அஜாக்கிரதையினால நாம இழந்து போகிறோம். அல்லேலூயா. அப்படி ஒருபோது நாம இழந்து போக கூடாது. 2 நாளாகமம் 15:7 சொல்லுது, உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ஆகவே தேவனுக்காக கிரியை செய்கிற மக்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி தேவனுக்காக நாம் கிரியை செய்வோமானால் நிச்சயம் அதற்குண்டான பலனை நாம் பெற்றே தீருவோம். அல்லேலூயா. அப்ப தேவன் நமக்காக வச்சிருக்கிற அந்த பலனை பெற்றுக்கொள்ள இன்னொரு வழியை கர்த்தர் வச்சிருக்கார். அது என்ன வழி அப்படின்னா, எபிரேயர்கள் நிருபம் 11:6 இப்படி சொல்லுகிறது, தேவன் ஒருவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. பைபிள்ல சொல்லப்பட்ட அநேக நன்மைகள், ஆசீர்வாதங்கள் விசுவாசத்தினால பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியம். அல்லேலூயா. பைபிள் எழுதியிருக்குது, நீதிமான் தன் பணத்தினாலே பிழைப்பான் அப்படின்னு இல்ல. அப்படின்னு இல்ல. நீதிமான் தன் வசதியினால பிழைப்பான் அப்படின்னு இல்ல. நீதிமான் தன் விசுவாசத்தினால என்ன செய்வான்? பிழைப்பான். யோவான் எழுதுறாரு, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமானால் விசுவாசத்துல வளர வேண்டும். அல்லேலூயா. விசுவாச வளர்ச்சி நமக்குள்ள வந்துவிட்டால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை எளிதாய் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சாலமோன் எழுதுகிறார், விசுவாசிக்கிறவன் பதறான். உங்க விசுவாசத்தினுடைய அளவு அதிகமாச்சுன்னா எவ்வளவு பெரிய காரியம் வந்தாலும் நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? பதற மாட்டோம். ஜெபம் பண்ணதற்காக தண்டனையா அப்படின்னு அழல. அவன் தைரியமா சொல்றான், ராஜாவே இதை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல வேண்டியதில்லை. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். எவ்வளவு ஆணித்தரமான விசுவாசம் பார்த்தீங்களா? அவர்னா பக்கத்து ராமச்சந்திராவுக்கு 10 பேரை கூட்டிட்டு கைப்பிரதி ஒளிஞ்சு செய்யலாம்னு போனோம். அங்க தேவினர்ல சர்ச்சு, அந்த கோவில் வச்சு கொட்டகை சர்ச்சு. அப்போ 10 பேர் வந்தாங்க. ஜெபம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு எல்லாம் ஊக்கமா உட்காந்து கையை பிடிச்சி ஜெபம் பண்ணி, இருளும் மழையுமா இருக்குது, ஆண்டவரே மழை பெய்யணும். ஆனால் ஆஸ்பத்திரியில் போய் நாங்கள் ஊழியத்தை செஞ்சுட்டு வந்த பிற்பாடு மழை என்ன செய்யட்டும் போயிட்டு. அது வரைக்கும் இயேசுவின் நாமத்தினால அந்த வானத்தை கட்டுகிற ஆண்டவர் போக்குவரத்துல பாதுகாத்துக்கொள்ள ஆமேன் அப்படின்னு வெளியேறுங்கம்மா அப்படின்னு எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. ஐயா ஒரு நிமிஷம் அப்படின்னு ஒரு அம்மா ஓடிச்சு. என்னம்மா அப்படின்னு ஓடி போய் ஒரு குடை எடுத்து வந்துச்சு. என்ன ஜெபம் பண்ணிருக்கோம்? ஆஸ்பத்திரி போயிட்டு வர வரைக்கும் என்ன செய்யக்கூடாது? மழை. இவங்க ஓடி போய் எடுத்து வர்றாங்க. அப்பயும் அவர் ஜெபம், ஆண்டவரே இந்த அம்மா குடை எட்டு வந்திருக்குது, இப்போ எங்க விசுவாசமா இந்த அம்மா விசுவாசமா பாத்துருங்க இயேசுவின் நாமத்தினால அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு போனோம். போயிட்டு வரந்தட்டி என்ன கிடையாது, அந்த அம்மா கூட என்ன செய்யல, விரிக்கல. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆமென். எதை விசுவாசிக்கிறோமோ அதை கர்த்தர் செய்வார் அப்படிங்கிற ஆணித்தரமா நம்பணும். அல்லேலூயா. ஆமென். தேவன் ஒருவர் உண்டு, அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு என்ன கொடுப்பாராம். அப்ப 2வது ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த 10 மாத காலமா நாம் ஆண்டவரை தேடுவதில் குறைவுள்ளவர்களா இருந்திருக்கலாம், இருமனமா தேடி இருக்கலாம், கடமைக்காக தேடி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்க முழு மனசா ஆண்டவரை தேடுவதில் முக்கியத்துவம் கொடுக்கணும். அல்லேலூயா.
எதெல்லாம் நம்ம வீட்டுல நம்ம குடும்பத்துல முக்கியம்னு சொல்றோமோ அதை எல்லாரை காட்டிலும் முக்கியம் தேவனை தேடுவது. அல்லேலூயா. 34:10 சொல்கிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளாகிய நாம இந்த 11வது மாதத்துல நான் தேவனுக்காக செயல்படுவேன் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கணும். நான் தேவனை தேடுகிற, கிரியை செய்கிற, பலனை பெற்றுக் கொள்ளுகிறவனாய் நான் இருப்பேன் என்று ஒரு தீர்மானம் பண்ணணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையானாலும் சில ஆட்கள் சூழ்நிலையை கண்டு பயப்படுவாங்க. ஆனா ஒரு விசுவாசியுடைய உள்ளத்துக்குள்ள என்ன துணிக்கணும்னா, சூழ்நிலைய ஆண்டவர் கரத்துல வச்சிருக்கிறார். அவர் நினைச்சா காரியங்களை மாறுதலா முடிய பண்ணுவார். அல்லேலூயா. 127 நாடுல சட்டம் போய் சேர்ந்துருச்சு. நீங்க அவங்க பக்கத்துல இருக்கிற அக்கத்துல இருக்கிற யூதர்களை கொன்று குவிக்கலாம், இது ராஜாவுடைய சட்டம் அப்படின்னு செய்தி போயிருச்சு. எஸ்தர் அவளுடைய தாதி, மொர்தெகாய் அவனுடைய நண்பர்கள் அரண்மனைக்கு வெளியே செபித்தார்கள், அரண்மனைக்கு உள்ளே செபித்தார்கள். இந்த 3 நாள் ஜெபம் சட்டத்தையே மாற்றி அமைத்தது. அல்லேலூயா. வேதம் சொல்றது காரியமோ மாறுதலாய் முடிந்தது. அல்லேலூயா. யூதர்களை கொன்று குவிக்கலாம் என்று நினைத்திருந்த அவருடைய பகைஞர்களை யூதர்கள் கொன்று குவித்தார்கள். அல்லேலூயா. ஆமென். அப்படிப்பட்ட தேவனைத்தான் நாம ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற பலனை பெற்றுக்கொள்ள தேவனை தேடுவதில் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கால சூழ்நிலையை பார்த்து சிலர் தன்னுடைய காரியங்களை மாற்றிக்கொள்வாங்க. பைபிள்ல ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு விஷயம் என்னன்னா, ஆதியாகமம் 26:12 பார்க்காம சொல்லுவீங்களா? ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தான், அந்த வருஷத்துல 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். எந்த வருஷத்துல? முதல் வசனம் சொல்லுகிறது, 26:1 சொல்லுகிறது, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்திலே உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு இடத்தில் கேராகுக்கு போனான். கவனிங்க, ஆடிப்பட்டம் தேடி விதை என்று ஒரு பழமொழி உண்டு. எந்த ஒரு மனுஷனும் புத்தி உள்ளவன் மழை இல்லாத தண்ணி இல்லாத நாட்கள்ல விவசாயம் செய்ய மாட்டான். ஆனா ஈசாக்கு பஞ்ச காலத்துல விதை விதைத்தான். அப்ப அவனுடைய நம்பிக்கை என்ன? நான் உற்ற தண்ணியினால் அல்ல, எருவுனால் அல்ல, நான் இப்ப விதைக்கிறேன். என்னுடைய ஆண்டவரை குறித்து பைபிள் சொல்லுது, அவர் விளைய செய்கிற கர்த்தர். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்போ பஞ்ச காலத்துல 100 மடங்கு ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா. நம்மளால முடியாத சூழ்நிலையில நம்மளை கொண்டு ஒரு காரியங்களை முடிக்கிறார் அப்படின்னா அது அவர் செய்கிற வேலை. அல்லேலூயா. ஆமென். ஆகவே கர்த்தரை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம எந்த சூழ்நிலையானாலும் ஆண்டவர் மேல நம்பிக்கையா விசுவாசமா காரியங்களை செய்வோமானால் அந்த காரியங்களை நமக்கு பலன் கொடுப்பார். அல்லேலூயா. மூன்றாவது 2 யோவான் 1:8 சொல்கிறது, நம்முடைய பலனை நாம் இழந்து போக கூடாது. எல்லாத்துக்கும் ஆண்டவர் என்ன வச்சிருக்காரு? பலன் வச்சிருக்காரு. ஆனா நம்முடைய அறிவீனத்தினால, அசதியினால, புத்தீனத்தினால ரொம்ப ஆசீர்வாதத்தை நாம இழந்து போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பலர் ஆண்டவர் மேலேயே குறை சொல்லுவாங்க. ஆண்டவர் எந்த விதத்திலும் தப்பு செய்கிறவர் அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவன் நமக்கென்று வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை எக்காரணத்தை கொண்டு இழந்து போகக்கூடாது. பைபிள் அப்படி இழந்து போனவங்களை குறித்து வாசிக்கணும். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 32, 33 வார்த்தை வாசிங்க. நான் சாக போகிறேன், இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான். பார்த்தீங்களா?
பாத்தீங்களா? சேஷ்ட புத்திர பாகம் அப்படின்னு ஒண்ணு கர்த்தர் வச்சிருக்கிறார் பைபிள்ல. அது என்ன? ஒரு குடும்பத்துல மூத்த பையனா பிறந்தா அவனுக்கு வர்ற பங்கோட இன்னொரு பங்கு சேர்த்து கொடுக்கணும். ஏன்னா அவன் அப்பாவுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தை அவன் தான் நடத்தணும். ஆகையினால அதுக்கு பேரு சேஷ்ட புத்திர பாகம். அந்த பாகம் ஏசாவுக்கு உரியது. ஆனா யாக்கோபு கூழ் காய்ச்சிக்கிட்டு இருக்கான், பாயாசம் கூட இல்லம்மா. கர்த்தருக்கு சத்து மாவு கூட கிடையாது. அது என்னதான்? கூழு. அத போய் பார்த்து இவன் கொஞ்சம் கூழ் கொடு அப்படின்னா, கொடுக்கலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இவ்வளவு தூரம் பாடுபட்டு பிரயாசப்பட்டு கூழ் காய்ச்சி வச்சிருக்கேன், உன்கிட்ட இருக்கிற சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு கொடு, நான் கூழ் தர்றேன்னு இருக்கான். ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்தா ஒரு வாரம் 2 வாரமாவது பொழுது போட்டலாம். ஆனா இவன் நிலைமை ஒரு தேரத்து சாப்பாட்டுக்காக சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் வித்து போட்டான் அப்படின்னு பைபிள் எழுதியிருக்குது. அல்லேலூயா, ஆமென். வாசிங்க அந்த வசனத்தை. உயிரோடு இருக்கும் போதே எதை குறிச்சு பேசுறான்னா, சாவை குறிச்சு பேசுறான். உலகத்துல பிறந்த அத்தனை பேரும் ஒரு நாளைக்கு செத்துதான் ஆகணும், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா இவன் சொல்றான், நான் சாக போறேன், எனக்கு எதுக்கு இந்த சேஷ்டபுத்திர பாகம்? ஆனா உனக்கு பின்னாடி உன் புள்ள அதை பயன்படுத்துவான்ப்பா அப்படிங்கிற அறிவு அவனுக்கு இல்லை. பைபிள் என்ன எழுதியிருக்குது? வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தி உள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. நான் வெளிநாட்டுக்கு போன பிற்பாடு முன்னாடி இங்க ஒரு அம்மா ஃபைல் பார்க்க வந்திருக்கு. அப்ப சிஸ்டர் இருந்திருக்காங்க, நீங்களே பார்த்துட்டு எழுதிட்டு போங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்போ அவங்க ஒரு பொண்ணை பார்த்து அட்ரஸ் எல்லாம் எழுதி போயிட்டாங்க. பொண்ணு குரோம்பேட்டை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பொண்ணை விசாரிக்கிறது எப்படி விசாரிப்பாங்க? உங்களுக்கு தெரிஞ்சே சொல்லுங்க. அந்த பொண்ணு எந்த சபை போகுது? பாஸ்டர் போய் சொல்ல மாட்டாரு, அவர்கிட்ட விசாரிக்கலாம். அந்த சபையில வேற யாராவது விசுவாசி விசாரிக்கலாம், அந்த தெருவில் விசாரிக்கலாம், கூட வேலை செய்யறவங்க விசாரிக்கலாம். இவங்க போயிட்டு அவங்க அம்மாட்ட விசாரிச்சிருக்காங்க, பொண்ணு எப்படி? அந்த அம்மா சொல்லியிருக்குது, காலையில 9 மணிக்கு வீட்டுக்குள்ள போய் தாப்பா போட்டுச்சுன்னா 2:30 மணி 3 மணி வரைக்கும் சாப்பாட்டை மறந்து ஒரே நேர்கால தோத்துறோம் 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 அந்நிய பாஷையில பேசி பழகும், அப்படி ஜெபம் பண்ணும் அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட ஜெபம் பண்ற பொண்ணுதான் நமக்கு தேவை அப்படின்னு பேசி முடிச்சுட்டாங்க. பையன் என்ன செய்யறான் அப்படின்னா, அட்வொகேட், BA BL அட்வொகேட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியில 3 மாசம் கழிச்சு இங்க வந்தாங்க. அப்ப நான் இருந்தேன். ஐயா, அந்த பொண்ணை தெரியுமா? யார் யாரோ அனுப்பி வைக்கிறாங்கம்மா, நாங்க ஃபைல்ல வச்சிருக்கிறோம், நீங்க தான் விசாரிச்சுக்கணும். என்ன பிரச்சனை? உனக்கு பொண்டாட்டி வேணும்னா மெட்ராஸ்க்கு வந்து கிளம்பி வந்துருச்சியா? எவ்வளவோ பண்ணி பார்க்கணும், வரல. எப்படி ஜெபிக்கிறவங்க? சாப்பாட்டை மறந்து ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு அதைத்தான் பைபிள் சொல்லுது, மரத்தை பார்த்து நல்ல மரம்னு என்ன செய்யாத, சொல்லாத. மரத்தின் கனியை பிடுங்கி சாப்பிடு. கனி நல்லா இருந்துச்சுன்னா மரம் எப்படிப்பட்ட மரம்? நல்ல மரம். வானமும் பூமியும் ஒளிஞ்சு போகும், கர்த்தருடைய வார்த்தை ஒளியாது. அந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் அவனுடைய கனியினால அவன் அவனை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆகவே கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்க்கிறது போல ஒருவரை நல்லவரா கெட்டவரா என்பதை அவருடைய கனியினால ருசி பார்க்க முடியும். அல்லேலூயா. அதைத்தான் கலாத்தியருக்கு 5:22 எழுதுறார், ஆவியின் கனியோ அன்பு. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவர் நமக்கென்று வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை எந்த விதத்திலும் இழந்து போகக்கூடாது. ஒரு நேரத்து கூழுக்காக சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்து விட்டான். கர்த்தருடைய பிள்ளைகளே, சில காரியத்தை இழந்தா நாம திரும்ப பெற்றுக்கொள்ளவே முடியாது. கர்த்தருக்கு
ஸ்தோத்திரம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஆதியாகமம் 25:34 சொல்லுதுன்னா, இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். என்ன பண்ணினான்? ரொம்ப பேர் கர்த்தருடைய காரியங்களை என்ன செய்யறாங்கன்னா அலட்சியம் பண்றாங்க. ஆண்டவருடைய பிள்ளைங்க ஒரு புரோகிராமுக்கு தேதி கேட்கறாங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை வராம இருக்கணும்யா அப்படின்னு அந்த யோசனை நமக்கு வரணும். அல்லேலூயா. ஆமென். இது முதல் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய பந்தி, அதை நம்ம முக்கியப்படுத்தணும். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மாமிசத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுவனுக்குள்ளே நித்திய ஜீவன் உண்டாயிருக்கிறது, கடைசி நாளிலே நான் அவனை எழுப்புவேன்னு சொன்னார். அப்ப அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஆண்டருடைய வருகை மட்டும் உயிரோடு இருந்தோம்னா நம்ம மர்வமாகி எழுப்பி போயிருவோம். ஆண்டருடைய வருகைக்கு முன்னாடி நம்ம மரிச்சு அடக்கம் பண்ணப்பட்டு தூங்கிட்டு இருப்போம்னா ஆண்டவருடைய வருகையில நம்மை கர்த்தர் எழுப்புவார். யார? கர்த்தருடைய பந்தியில ஒழுங்கா பங்கு கொண்டவங்களை, கர்த்தருடைய பந்தியை முக்கியப்படுத்தினவங்களை. பைபிள் சொல்லுது, என்னுடைய பந்தியை எண்ணாமற் போனார்கள். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைங்க கடவுளுடைய கர்த்தருடைய காரியங்களை ஒரு நாள் அலட்சியமா நினைக்கவே கூடாது. அல்லேலூயா. கொஞ்சம் ஓவரா பரிசுத்தமாயிட்டா வச்சுடுங்க. புருஷன் ஏமா பயிற்சி ரொம்ப இருக்கு சோறு போடு அப்படின்னா கொரியா பைபிள் படிச்சுடுங்க. இந்தியா பரிசுத்தம் படிச்சு. இதெல்லாம் எப்படிப்பட்ட பரிசுத்தம்? ஓவர் பரிசுத்தம். இதை ஆண்டவர் அங்கீகரிக்க மாட்டார். அப்போ மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுற ஒவ்வொரு வார்த்தையினால என்ன செய்வான்? பிழைப்பான். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம கர்த்தருடைய எந்த காரியத்தையும் நாம் அற்பமா நினைக்க கூடாது, அலட்சியப்படுத்தவே கூடாது. கர்த்தருடைய காரியங்களை நம்ம அலட்சியப்படுத்திட்டோம்னா பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது, அப்பொழுது நீ என்னை நோக்கி கூப்பிடுவாய், நான் ஆகடியம் பண்ணுவேன் அப்படின்னு. ஆகடியம் பண்றோம்னா சின்ன பிள்ளைங்களுக்கு நான் கைதட்டி சிரிக்கிறோம்ல, அந்த மாதிரி ஆண்டவர் பண்ணுவார். ஏன்னா என் கையை நீட்டியும் கவனிப்பார் யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவர் தீமையை செய்யாதபடி கர்த்தர் கையை நீட்டி தடுக்கிறார். அதையும் மீறி போயிட்டோம்னா ஆண்டவர் விட்டுருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற இந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய அறிவீனத்தினால, நம்முடைய அலட்சியத்தினால ஒரு நாள் நாம என்ன செய்யக்கூடாது? இழந்து போகக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? அந்த வார்த்தையின் கடைசி பகுதி சொல்லுது, பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்க. கவனிங்க, இப்பொழுது நாம ஆசீர்வாதமாய் இருக்கிறோம். இந்த ஆசீர்வாதம் போதாது. பைபிள்ல கர்த்தர் நம்மளை எப்படி ஆசீர்வதிக்கிறார்னா, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழுகிறது போல நீ எல்லாவற்றிலும் என்ன செய்ய. அப்போ ஆத்துமா எந்த அளவுக்கு ஆசீர்வாதமா இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம உலக பிரகாரமான காரியத்துல எப்படி ஆயிருப்போம்? ஆசீர்வாதமா இருப்போம். ஆத்மாவுக்கு பசி இருக்குது, உங்களுக்கு தெரியுமில்ல? வயிறு எப்படி பசிக்குதோ அதுக்கு போல எதுக்கு பசி இருக்குது? ஆத்மாவுக்கு பசி இருக்குது. அது 32ல தாவீது சொல்றாரு, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுது போல தேவனே என் ஆத்துமா வாஞ்சித்து. அப்ப ஆத்துமாவை பட்டினி போடுறதும் போசிக்கிறதும் உங்க கையில தான் இருக்குது. அல்லேலூயா. ஐயோ ஆத்துமா பசியா இருக்குதே, உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவோம், பைபிள் படிப்போம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆத்துமா பசியை தீர்க்கிறீங்க. அப்படி இல்ல, சாப்பிட்டு அப்புறம் பார்க்கலாம் என்ன குடிமொழி போகுது அப்படின்னு நல்லா சாப்பிட்டு அப்புறம் பைபிளை திறப்புனா கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு பயந்து நித்திரையை கொடுக்கிறார். முட்டி போட்டு ஜெபம் பண்ண போனா தோத்திரம் தோத்திரம் தோத்திரம். அப்ப ஆண்டவர் இதை முக்கியத்துவப்படுத்து, அது தன்னாடி வரும் அப்படிங்கிறாரு. அல்லேலூயா. ஏசா சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணிட்டாங்க. அப்ப நாம இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். பைபிள் எழுதியிருக்குது, கிருபையின் மேல் கிருபையை. சொல்லுங்க, கிருபையின் மேல் கிருபையை பெற்றுக்கொள்வோம். கிருபை இருக்குது போதாது, அந்த கிருபையின் மேல இன்னும் நாம என்ன செய்யணும்? கிருபையை பெற்றுக்கொள்ளும். தேவனுடைய உண்மையான ஆசீர்வாதத்தை குறித்து தாவீதை குறித்து பைபிள் சொல்லுது, தாவீது வர வர விருத்தி அடைந்தான். சொல்லுங்க,
அப்போ ஆசீர்வாதம் என்கிறது என்ன செய்யணும்? பெருகிக்கிட்டே இருக்கும். என்ன ஒரு பாஸ்டர் பார்த்து, என்னையா முட்டாள்தனமா பண்ற அப்படின்னாரு. என்னன்னு? ஒம்பாட்ல பில்டிங் மேல பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கே அப்படின்னா, தேவையா இருக்குது அப்படிங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா பைபிள் தாவீது வர வர என்ன அடைந்தான்? விருத்தி அடைந்தான். அப்ப உண்மையான ஆசீர்வாதம் என்னன்னா, விருத்தி அடைய வேண்டும், பெருக்கம் அடைய வேண்டும். அதுக்கு முன்னாடி ஆவியில ஆத்துமாவுல நம்ம விருத்தி அடைஞ்சிட்டோம்னா, பெருக்கம் ஆயிட்டோம்னா, இந்த உலக பிரகாரமான காரியத்தை கர்த்தரே பெருக பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கற்றலின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவலராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. சிலர் சரீரத்தை குறித்து ரொம்ப அக்கறையா இருப்பாங்க. இந்த விரல்ல வச்சு பார்க்கிறது, இப்படிலாம் நம்ம பண்ணோம்னா ஒரு நாள் கூட பிழைக்க முடியாது. வாழ்க்கையே விசுவாசம் தான். வாழ்க்கையே விசுவாசம். ஆண்டவர் இதுவரைக்கும் நடத்தினார், நாளைக்கு நடத்துவாரா? நடத்த மாட்டாரா? நடத்துவாருங்க. 11 மாதம் 10 மாதத்தை திரும்பி பார்த்தா எத்தனையோ பேர் இல்ல, அவங்களோட நான் நல்லவனே கிடையாது. ஆனா ஏதோ என்னை கொண்டு பூமியில கொஞ்சம் வேலை நடக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர் இதுவரைக்கும் வச்சிருக்காரு. அல்லேலூயா. உங்களை கொண்டு ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும், 4 பேருக்கு நன்மை செய்யணும் என்று சொல்லி கர்த்தர் உங்களை ஜீவனோடு வைத்திருக்கிறார். அதை நாம உணர்ந்தவர்களாய், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பூரண பலனை பெற்றுக்கொள்ளும்படி எச்சரிக்கையாயிருங்கள். பூரண பலன் இந்த உலகத்துல யார்கிட்டையும் கிடையாது. ஒத்துக்கிட்டீங்களா? ஆமா. பூரண பலன் ஆண்டவர் ஒருத்தர் தான் இருக்குது. அல்லேலூயா. அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள்ல ஒன்று, ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன். அல்லேலூயா. அதுக்கு பேர் தான் பூரண ஆசீர்வாதம். அல்லேலூயா. பூரண பலன். அல்லேலூயா. ஆண்டவரே, எனக்கு இப்ப இருக்கிற ஆசீர்வாதம் பத்தாதப்பா, இந்த ஆசீர்வாதத்துல நான் பூரணப்படணும். அல்லேலூயா. எக்காரணத்தை கொண்டும் பூரண பலனை பெற்றுக்கொள்ள வாழ்க்கையில, கிறிஸ்தவ ஜீவியத்துல நாளுக்கு நாள் விருத்தி அடைய வேண்டும். வேத வாசிப்புல, ஜெபம் பண்ணுவதுல, பைபிள் படிப்பதுல, கர்த்தரை தொழுது கொள்வதுல, கர்த்தருக்கு ஊழியம் செய்வதுல, கர்த்தருக்கு கொடுப்பதுல. அல்லேலூயா. நம்ம சபையெல்லாம் எல்லாம் படிச்சவங்க ரொம்ப பேர் இருக்கு. கிளை சபையில அம்பூட்டு கை நாட்டு, அம்பூட்டு என்னது கை நாட்டு. ஆனா அங்க கவர் அப்படி காலி ஆகும். என்ன கவர்? காணிக்க கவர். எனக்கு ஒன்னும் புரியல. அல்லேலூயா. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். மடியில சரிந்து விழும்படி நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகள், ஆண்டவரே, நான் எதை இழந்தாலும் என்னுடைய ஆத்தும ரட்சிப்பை நான் என்ன செய்யக்கூடாது? இழக்கக்கூடாது. பைபிள்ல அதற்கு சம்பந்தமான ஒரு சம்பவம் லூக்காவில் வாசிக்கிறோம். ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போனான். எருசலேமை குறித்து நாம் அறிந்திருக்கிற காரியம், அது சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் கட்டப்பட்ட பட்டணம். வருகிறவர்கள் போகிறவர்கள் சீக்கிரமா உள்ள என்ன செய்ய முடியாது? நுழைய முடியாது. பாதுகாப்பான இடம். அந்த இடத்தை விட்டுட்டு பாதுகாப்பில்லாத சபிக்கப்பட்ட எரியோவுக்கு ஒருத்தன் போனான். எருசலேமில தேவ ஆலயம் இருக்குது, எருசலேமில தேவ ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள், எருசலேமில ஆராதனை நடக்குது. இது ஒண்ணும் எங்க கிடையாது? எரியோவுக்கு இல்லை. எரியோவுக்கு போய் சேரக்கூட இல்லை. போகிற வழியிலேயே கல்லறுகையில் அம்பிட்டு குற்றுயிரா போட்டு போயிட்டாங்க. பைபிள் சொல்லுது, ஒரு முறை தேவ அன்பை ருசி பார்த்து விட்டு ஒரு மனிதன் பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா எப்படியா இருக்காது? பிரியமாயிராது.
ஆண்டவரே, நாங்கள் லாசரு போல வசதி இல்லாட்டா கூட பரவாயில்லை, பரலோகம் போகிற அளவுக்கு நாங்க பரிசுத்தமா வாழ்ந்தா போதும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிள்ல தங்களுடைய ஆசீர்வாதத்தை இழந்தவங்களை குறித்து ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாரு. ஆதியாகமம் 19:26 ஆதியாகமம் 19:26 அவள் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியுமாமா? அவளுக்குள்ள இருந்த ஜீவன் போய்விட்டது. தேவனுடைய கட்டளையை மீறின ஒரே பாவத்துக்காக எதை இழந்து விட்டால்? ஜீவனை இழந்து விட்டால், புருஷனை இழந்து விட்டால், பிள்ளைகளை இழந்து விட்டால். இப்பொழுது தன்னந்தனியாய் உப்பு தூணால் மாறிவிட்டாள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களே, இந்த உலகத்துல எதை இழந்தாலும் ஆண்டவர் ஜீவன், பலன், ஆரோக்கியத்தை கொடுத்தா சம்பாரிச்சிடலாம். ஆனா தேவனையும் அவருடைய காரியங்களையும் நான் ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது? இழந்து போகக்கூடாது. அவனுடைய மனைவிக்கு தன்னுடைய உயிரினுடைய மேன்மை தெரியல. பைபிள் எழுதியிருக்குது, மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? அப்ப நம்முடைய உயிர் உலகத்தை காட்டில் அவ்வளவு விலையேற பெற்றது. அந்த உயிரோட நம்மளை கர்த்தர் வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை உணர்ந்து நான் இந்த சரீரத்திலிருந்து என் ஆத்துமா பிரிதுக்கு முன்னாடி எதெல்லாம் தேவனுக்காக செய்யணும்னு ஆசைப்படுறனோ அதெல்லாம் முழு பலத்தோடு நான் செஞ்சிடணும் அப்படிங்கிற வாஞ்சையோடு தாகத்தோடு நம்ம வளருவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இந்த 19ஆம் அதிகாரத்தை வீட்டில் போய் படிச்சு பார்த்துக்கிடுங்க. சோதம் குமார பட்டணத்துல அநியாய அக்கறம் பெருகிடுச்சுன்னு செய்தி வருது பரலோகத்துக்கு. ஆண்டவர் உண்மையா போய் தூதர்களை அனுப்புறாரு. தூதர்களை வந்து அடிக்க வர்றாங்க. அப்போ ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க, இது உண்மைதாயா, அந்த பட்டணம் ரொம்ப மோசமா இருக்குது, உடனே அழிச்சிடலாம் அப்படின்னு. கொஞ்சம் போரு, அங்க என் பிள்ளை இருக்கிறான், லோத்து இருக்கிறான், உன்னுடைய மனைவி பிள்ளைங்க இருக்குது, அவங்கள முதல்ல வெளியே அனுப்பு அப்படின்னா தூதன் சொல்றாங்க, இந்த பட்டணத்துல நீ உனக்குள்ள யாரா இருந்தா கூடி சீக்கிரம் வெளியே போயிருப்பா, நீ இந்த பட்டணத்தை விட்டு போக தட்டியும் நான் ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். லோத்து பேண்ட் எடுத்து சட்டுன்னு போட்டான், மேல எடுத்து பட்டனை போட்டு 4 பட்டனை கிளீனா போட்டு கிளம்பிட்டான். அம்மா உடுத்துறாங்க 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 உடுத்திக்கிட்டே பவுடர் போடுறாங்க, குச்சி உடுத்துறாங்க, மேக்கப் பண்றாங்க, இது போடுறாங்க இது போடுறாங்க, எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தூதன் சொல்றான், தாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் கிளம்புங்க சீக்கிரம் கிளம்புங்க. அப்பயும் தாமதம் ஆகிக்கிட்டு, கைய பிடிச்சு வெளியே விட்டு ஜீவன் தப்ப பின்னிட்டு பாராம ஓடுங்க. லோத்து ஓடினா, பிள்ளைங்க ஓடினாங்க, நம்ம அப்படின்னு பார்த்தாங்க. ஒருத்தர் எனக்கு, இது ஒரு தப்பாயா? எத்தனையோ தப்பு செய்யறாங்களே, அவங்க எல்லாம் கல்லு குத்தி போல இருக்கிறாங்களே ஐயா, பாவம். இப்படி திரும்பி பார்த்ததுக்கு ஆண்டவர் பண்ணிட்டாரு. பிரமாணத்தை மீறுவதே பாவம். அல்லேலூயா. தீய நோக்கம் பாவம். ஆண்டவர் எந்த இடத்தை பார்க்காத திரும்பி போன்னு சொன்னாரோ அதுக்கு அப்படியே கீழ்ப்படியணும். அவ திரும்பி பார்த்தா உப்பு தூணானா. எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்றார், லோத்தின் மனைவியை என்ன செய்து கொள்ளுங்கள்? நினைத்து கொள்ளுங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, லூக்கா 15ஆம் அதிகாரம் 19ஆவது வசனத்துல வாழ்க்கையை இழந்து போன ஒரு வாலிபனை குறித்து வாசிக்கிறோம். உம்முடைய கூலிக்காரில் ஒருவனாக என்னை சேர்த்து கொள்ளும். அந்த வீட்டுல பிறந்தவன், அந்த வீட்டுக்கு அதிகாரியா இருக்கக்கூடியவன், அந்த வீட்டுக்கு புள்ள, இப்ப அப்பாட்ட வந்து அப்பான்னு கூப்பிட மாட்டாம அவன் சொல்றான், உம்முடைய கூலிக்காரில் ஒருவனாக என்ன செய்யும். இவன் எதை இழந்துட்டான் தெரியுமா? அந்த குடும்பத்துல அப்பா அம்மா கூட பிறந்தவங்க அப்படிங்கிற அந்த உறவை இழந்துட்டாமா. நீங்களும் நானும் இயேசுவுக்கு பிள்ளையா இருக்கந்தட்டி தான் எல்லா ஆசீர்வாதமும். இதை நம்ம இழந்துட்டோம்னா நம்ம நினைக்கி பார்க்காத தீமைகள் எல்லாம் நம்ம மேல வந்துடும். ஆகினால அந்த இளைய குமாரன் எப்படி மீண்டும் தேவனுடைய சமூகத்துல வந்து அவனை ஒப்பு கொடுத்தானோ, அதுபோல நம்மையும் ஆண்டவருடைய கரத்துல, ஆண்டவரே என்னை எவ்வளவு தூரம் நீர் ஆசீர்வதித்தாலும் உம்முடைய சமூகத்தை விட்டு நான் ஒரு நாளும் பின்வாங்கி போக மாட்டேன் என்று ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் மீண்டும் நம்மை கட்டுவிக்கிறார், நம்மளை உயர்த்துகிறார், நம்மளை பலப்படுத்துகிறார். ஆகவே கர்த்தருடைய வசனத்தின்படியே வாழ உங்கள் செய்கையின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெற்றுக்கொள்ளும்படி எச்சரிக்கையாயிருங்கள். இந்த
11வது மாதம் முழுவதும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை எந்த விதத்துல நான் பரிபூர்ணமா பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த விதத்துல நான் பரிபூர்ணமா பெற்றுக்கொள்ள என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ஆண்டவற்றை ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய பந்திக்கு நம்ம ஆயத்தமாவோம். கர்த்தர் நிச்சயமா அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆவியானவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.